யாதுமாகி நின்றாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஜுவல்லரி கீப்பர் எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து க்ளே செஞ்சு எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், ஒரு கப்பில் மைதா மாவு எடுத்துருக்கேன். அண்ட் 3 ஸ்பூன் உப்பு எடுத்து இதை வந்து தண்ணியில் நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். நல்லா கரைஞ்சதும் மைதா மாவோட ஆட் பண்ணிவிடுங்க. தென் 3 ஸ்பூன் வந்துட்டு ஆயில் எடுத்துருக்கேன். அதையும் இதில் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா தண்ணி ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், க்ளே ரெடி ஆகிடுச்சு. வாங்க இப்போ ட்ரீ மேக் பண்ணலாம். கோல்டன் ட்ரீ எல்லாம் பண்ணுவோம்ல, சேம் அதே மாதிரி ப்ரொசீஜர் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இதில் யூஸ் பண்ணியிருக்க கம்பி வந்து பழைய கம்பி, துரு பிடிச்ச கம்பி தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கோல்டன் ஒயர் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கடைகளில் கிடைக்கும். நம்ம கோல்டன் ட்ரீ பண்ணியிருப்போம், அந்த வீடியோ கூட நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த கம்பியை வாங்கி நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ட்ரீயோட கிளைகள்லாம் வேணுமோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க நிறைய கம்பி. எனக்கு வந்து கொஞ்சமாக தான் நான் இப்போ உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறனால நான் ஒரு 8 பீசஸ் கிட்ட நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நீங்கள் நிறைய கிளைகள், அப்புறம் நிறைய லீவ்ஸு, நிறைய ஃப்ளார்ஸு, நிறைய ஃப்ரூட்ஸு இந்த மாதிரியெல்லாம் இதில் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். நீங்கள் ஃபுல்லாகவே ட்ரீ ஃபுல்லாகவே கடைசியாக ஃபைனலாக முடிச்சுட்டு ஒரே கலராகவும் நீங்கள் கலர் பண்ணலாம். இல்லை டிஃப்ரெண்ட் கலராகவும் நீங்கள் பண்ணலாம். இல்லை நேச்சுரலாக இருக்கிற மாதிரி க்ரீன், மெரூன் அந்த மாதிரி லீவ்ஸ்க்கெலாம் க்ரீன், அப்புறம் வந்து ஃப்ரூட்ஸுக்கெலாம் ஒரு கலரு, அப்புறம் வந்து ஸ்டெம்ஸ்க்கெலாம் வந்துட்டு ப்ரௌன் கலர் அந்த மாதிரியும் கொடுக்கலாம். உங்களோட க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ட்ரீக்கு மேலே வந்து நம்ம வந்து பண்ணி வச்சுருக்க க்ளேயில் வந்துட்டு ஃபுல்லாக மோல்டு பண்ண போகிறோம். நான் வந்து சும்மா தேய்ச்சி பென் இல்லைனா ரோலர் வச்சு தேய்ச்சி எல்லாம் பண்ணல, சும்மா நார்மலாக எடுத்து அப்படியே தான் அப்ளை பண்ணுறேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து கிளைகள்லாம் கொஞ்சம் ஒரு இடத்துல குண்டா, ஒரு சில இடத்துல வந்துட்டு மெல்லிஸா, இந்த மாதிரி மேடும் பள்ளமுமா அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்காக நான் இந்த மாதிரி அப்ளை பண்ணுறேன். பாருங்கள், ஃபுல்லாகவே நான் அப்ளை பண்ணிட்டேன். இப்போ அடியில் இருக்கிற அந்த இதுக்கும் ஸ்டாண்ட் மாதிரி இருக்குல்ல, அதுக்கும் போட்டுட்டு இதை வந்துட்டு நான் சின்ன கப்பில் வந்துட்டு உள்ளே இன்சர்ட் பண்ண போகிறேன். இதை நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. காஞ்சதும் நம்ம வந்து ப்ரௌன் கலர் அடிச்சுக்கலாம் தண்டில். பாருங்கள், ஃபுல்லாக நான் அடிச்சிருக்கேன். இப்போ லீவ்ஸ் ரெடி பண்ணலாம். லீவ்ஸ் வந்து 2 விதமாக பண்ணலாம். நான் செய்கிற மாதிரியும் பண்ணலாம். இன்னொரு மெத்தட் என்னென்னா, நம்ம சப்பாத்தி தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஏதாவது ஷார்ப்பாக இருக்கிறத வச்சு இந்த மாதிரி லீவ்ஸ் ஷேப்பில் வந்து கட் பண்ணியும் எடுத்துக்கலாம். பக்கத்தில் இருக்கிறதுலாம் தேவையில்லாததெல்லாம் எடுத்துடலாம் மாவை. இப்போ இதுக்கு நடுவில் நான் ஹோல்ஸ் போட போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி பென்னோட ரீஃபில் இருக்குல்ல, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு 2 ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எடுத்தால் பாருங்கள், கரெக்டாக அந்த டியூப்குள்ளே மாட்டிக்கும். அதை நம்ம வெளியே எடுத்துடலாம் குச்சி வச்சு. இந்த மாதிரி பேப்பரில் வச்சு பண்ணுங்கள், அப்போ தான் இந்த ஹோல்ஸ் கரெக்டாக உங்களால் போட முடியும். தென் இதை நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் க்ரீன் கலர் பெயிண்ட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா லீவ்ஸையும் க்ளூ கன் வச்சு எந்த இடத்துல நம்ம வேணுமோ அந்த இடத்துல எல்லா இடத்துலையுமே இந்த மரத்தில் வந்துட்டு ஒட்டிக்கலாம். பாருங்கள், நான் எல்லா லீவ்ஸும் ஒட்டிட்டேன். நான் கொஞ்சம் லீவ்ஸ் மட்டும் தான் உங்களுக்கு ஒட்டி காமிச்சிருக்கேன். நீங்கள் நிறைய லீவ்ஸு இதில் வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி ஃப்ளார்ஸு அந்த மாதிரிலாம் நிறையா நீங்கள் ஒட்டிக்கலாம். ப்ளஸ் வந்து என்கிட்ட பழைய ஒரு பேர்ட் நெஸ்ட் ஒன்று இருந்தது, அது நான் இதில் வச்சுருக்கேன். நீங்கள் க்ளேலேயே கூட பேர்ட் நெஸ்ட்டு பண்ணி வச்சு அதில் கூட ஜுவல்லர்ஸ் போட்டு வச்சுக்கலாம். இந்த லீவ்ஸோட ஹோல்ஸ்லலாம் தான் இப்போ வந்துட்டு நம்ம ஜுவல்லர்ஸ் வந்து போட போகிறோம், இயரிங்கு. பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி இதில் நீங்கள் பேங்கிள்ஸ் மாட்டி வைக்கலாம், அப்புறம் உங்களோட செயின் மாட்டி வைக்கலாம். இந்த ட்ரீக்கு கீழே சின்னதாக உங்கள்கிட்ட ஏதாவது புத்தர் சிலை இருந்தால் வைக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும்.